வரும் 18ஆம் தேதி சட்டப்பேரவை கூட்டத்தொடர் தொடங்கும் என சபாநாயகர் JCD பிரபாகர் அறிவித்துள்ளார். முக்கிய செய்தியாக பார்க்கிறோம். புதிய அரசின் முதல் கூட்டத்தொடரில் ஆளுநர் அர்லேக்கர் உரையாற்றுவார் எனவும் சபாநாயகர் JCD பிரபாகர் தெரிவித்துள்ளார். வரும் 18ஆம் தேதி சட்டப்பேரவை கூட்டத்தொடர் தொடங்கும் என சபாநாயகர் JCD பிரபாகர் அறிவித்துள்ளார். மேலும் புதிய அரசின் முதல் கூட்டத்தொடரில் ஆளுநர் அர்லேக்கர் உரையாற்றுவார் எனவும் சபாநாயகர் தெரிவித்துள்ளார். அதிமுக விவகாரம் தொடர்பாக இன்னும் முடிவு எடுக்கவில்லை எனவும் சபாநாயகர் JCD பிரபாகர் தெரிவித்துள்ளார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். வரும் 18ஆம் தேதி சட்டப்பேரவை கூட்டத்தொடர் தொடங்கும் என சபாநாயகர் JCD பிரபாகர் அறிவித்துள்ளார். மேலும் இந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடர் புதிய அரசின் முதல் கூட்டத்தொடரில் ஆளுநர் அர்லேக்கர் உரையாற்றுவார் எனவும் சபாநாயகர் JCD பிரபாகர் தெரிவித்துள்ளார். அதிமுக விவகாரம் தொடர்பாக இன்னும் முடிவு எடுக்கவில்லை எனவும் அவர் கூறினார். தமிழ்தாய் வாழ்த்து விவகாரம் வரும் கூட்டத்தொடரில் தெரியும் எனவும் சபாநாயகர் JCD பிரபாகர் தெரிவித்துள்ளார். வரும் 18ஆம் தேதி சட்டப்பேரவை கூட்டத்தொடர் தொடங்கும் என சபாநாயகர் JCD பிரபாகர் அறிவித்துள்ளார். மேலும் இந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடர் ஆளுநர் அர்லேக்கர் உரையாற்றுவார் எனவும் சபாநாயகர் தெரிவித்துள்ளார். வரும் 18ஆம் தேதி சட்டப்பேரவை கூட்டத்தொடர் தொடங்க இருப்பதாக சபாநாயகர் JCD பிரபாகர் தெரிவித்துள்ளார். அதிமுக விவகாரம் தொடர்பாக இன்னும் முடிவு எடுக்கவில்லை எனவும் அவர் கூறினார். மேலும் தமிழ்தாய் வாழ்த்து விவகாரம் வரும் கூட்டத்தொடரில் தெரியும் எனவும் சபாநாயகர் JCD பிரபாகர் தெரிவித்துள்ளார். வரும் 18ஆம் தேதி சட்டப்பேரவை கூட்டத்தொடர் தொடங்கும் என சபாநாயகர் JCD பிரபாகர் அறிவித்துள்ளார். மேலும் இந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் ஆளுநர் அர்லேக்கர் உரையாற்றுவார் எனவும் JCD பிரபாகர் தெரிவித்துள்ளார். இந்த புதிய அரசின் முதல் கூட்டத்தொடரில் ஆளுநர் அர்லேக்கர் உரையாற்றுவார் எனவும் தெரிவித்துள்ளார். அதிமுக விவகாரம் தொடர்பாக இன்னும் முடிவு எடுக்கவில்லை எனவும் அவர் கூறினார். 09 தலைமை செயலகத்தில் உள்ள சட்டமன்ற பேரவை மண்டபத்தில் கூடும். அவ்வமயம் தமிழ்நாடு மேதகு ஆளுநர் அவர்கள் உரை நிகழ்த்த உள்ளார்கள். பத்திரிகைத்துறையை சேர்ந்த ஊடகவியலாளர்களுக்கு நான் அன்பாக சொல்கிறேன். நான் எப்போதெல்லாம் உங்களை சந்திக்க நீங்கள் விரும்பி அப்போதெல்லாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறேன். இந்த அறைக்குள் வருகிற போது இப்படி அமைதியின்மையை நீங்கள் உருவாக்கினால் நான் பத்திரிகை செய்தி எல்லாத்தையும் கொடுத்து விடுகிறேன். தயவுசெய்து சொல்கிறேன், வந்தால் கோஆப்ரேட் பண்ணுங்க. உங்களுக்குள்ளே நீங்கள் வந்து சண்டை போட்டுக்கொள்வதும் அதற்காக காலை விரயமாவதும் எனக்கு ஏற்புடையதாக படவில்லை. தயவுசெய்து நீங்கள் அத்தனை பேர் ஒத்துழைப்பு தருமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். படிச்சிடறேன். தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையின் கூட்டம் 2026ஆம் ஆண்டு ஜூன் திங்கள் 18ஆம் நாள் வியாழக்கிழமை அன்று காலை 10 மணிக்கு சென்னை